Hi friends, welcome to SOBHI'S kitchen. இன்னைக்கு இந்த வீடியோல பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பள்ளிப்பாளையம் சிக்கனை நம்ம நாட்டுக்கோழியிலயும் செய்யலாம், பிராய்லர் கோழியிலயும் செய்யலாங்க. நம்ம இன்னைக்கு பிராய்லர் கோழியில செஞ்சுக்கலாம். சப்போஸ் நாட்டுக்கோழியில செய்றீங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டு குக்கர்ல வேக வச்சிட்டு இதே மெத்தட்லயே செஞ்சுக்கோங்க. பள்ளிப்பாளையம் சிக்கன் நல்லா காரசாரமா டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. சீக்கிரமாவும் செஞ்சிடலாம். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நம்ம சேனலை புதுசாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வர ஆல்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கனை கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. மிளகாய் தூள் சேர்க்காம வரமிளகா சேர்த்து செஞ்சால் தான் பள்ளிப்பாளையம் சிக்கனோட ஒரிஜினல் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்குங்க. 1/2 கிலோ சிக்கனுக்கு 15 to 16 மிளகாய் தேவைப்படுங்க. மிளகாயோட காரத்தை பொறுத்து அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. மிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. மிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு 2-3 பிச்சு வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 16 மிளகாய் எடுத்து வச்சதில் 10 மிளகாயை மட்டும் 2-3 பிச்சு வச்சுருக்குறேங்க. மீதி இருக்கிற 6 மிளகாயை நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வைக்கும்போது மிளகாய் நல்லா வெந்து சாஃப்டாக ஊறிடுங்க. இந்த மாதிரி சாஃப்டாக ஊற வச்சு மிக்சியில் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாங்க. நம்ம பிச்சு வச்ச 10 மிளகாயை அப்படியே வறுவலில் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே இந்த மாதிரி ஊற வச்சிட்டோம்னா நம்ம வெங்காயம் உரித்து ரெடி பண்ணுறதுக்குள்ளே நல்லா ஊறிடுங்க. அப்புறமா மிக்சியில் அரைச்சிக்கலாம். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாச்சும் ஊற வச்சுருங்க. இது ஊறுறதுக்குள்ளே நம்ம தேவையான பொருட்களையும் பார்த்துடலாம். சோம்பு 1 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா நிறைய சேர்த்து செய்யும்போது தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி 1 கப் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன், தக்காளி 1 கட் பண்ணது, தேங்காய் 1/2 முடியை எடுத்து இந்த மாதிரி பல்லாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வரமிளகா நிறைய சேர்த்து செய்கிறதுனால தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்கிறதுல சின்ன வெங்காயம், வரமிளகா, தேங்காய் இது 3மே முக்கியமாக சேர்த்து செஞ்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 8 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி 2யுமே சேர்த்து சின்ன உரல்ல 1-2 லைட்டாக தட்டி வச்சுருக்குறேங்க. அதே மாதிரி தேங்காயும் உங்களுக்கு விருப்பமான சைஸ்லேயே கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சுருந்த மிளகாயை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பேனில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் வரமிளகா அதிகமாக சேர்த்து செய்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சிங்க. இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த சீரகம், சோம்பு 2யுமே சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை தாளித்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகாயை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி சேர்க்காமையும் நம்ம செய்யலாங்க, நல்லாயிருக்கும். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த கரம் மசாலா தூள், மிளகுத்தூள் 2யும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. மிளகா பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்ததையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தேங்காயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடைசியில் நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் சிக்கனை நல்லா வதக்கி விட்டுருங்க.
ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாம் வரும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து சிக்கனை வேக வச்சுக்கலாங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு சிக்கனை ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடி பிடிக்காமல் அப்பப்போ எடுத்து நல்லா கிளறி விட்டுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சிக்கனும் வெந்துருச்சுங்க. இன்னும் நல்லா ஃபுல் ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனை பிரியாணி கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் சப்பாத்தி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டமுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெறும் ரச சாதம் தயிர் சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கிரேவி மாதிரி செஞ்சோன்னா நார்மலாக சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட பள்ளிப்பாளையம் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஷோபிஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.